यूयं न विजानाति लोको नाहं प्रकाश मामजमव्ययम्। सर्वस्य योगमाया हरे कृष्णा माता जी। वेदाहं समतीतैतान् वर्तमानानि चार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन। समतीतानि वर्तमानानि साधन भविष्यानि च भूतानि मां वेद न कश्चन। वेदाहं समतीतैतान् वर्तमानानि चार्जुन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन। वेदाहं समतीतानि वर्तमानानि साधन भविष्यानि च भूतानि मां तु वेद न कश्चन। हरे कृष्णा। थैंक यू मैम। हरे कृष्णा। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे எல்லாருக்கும் कृष्णा हरे कृष्णा. I leave ma'am. Thank you ma'am. ஓகே இன்னைக்கு மீட்டிங் இருக்குமா 10 o'clock? ஓகே என்ன மீட்டிங் மேம்? நம்ம இதுதான் காலிங் சர்வீசஸ் எல்லாமே சேர்ந்து அட்மின்ஸ் டீச்சர்ஸ் நம்ம எல்லாரும் மீட்டிங். ஓகே மேம். But 10:30 I have Chaitanya book, so I'll No, only half an hour. If anything stretches 5 minutes, you only close it. I will leave by 10:30. Okay. No problem ma'am. You'll take over. I'll be there at 10 o'clock. 10:30 I'll leave. Hare Krishna. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे माताजी. कृष्णा माताजी। नमस्कार माताजी। नमस्कारम माताजी. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा वणक्कम माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा. हरे कृष्णा. So NNT Prabhuji will be visiting many classes. So teachers link வந்து எனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கோ, அதாவது ஆக்டிவா இருக்கக்கூடிய கிளாஸஸ் வந்து மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, அதெல்லாம் நான் கொடுத்துறேன். ஸோ NNT Prabhuji வரும்போது கொஞ்சம் டீச்சர்ஸா இருந்தாலும் அட்மின்ஸா இருந்தாலுமே கொஞ்சம் நீங்க அந்த டீச்சருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கிரீன் ஷேரிங் பண்ணிட்டு இருந்தா ஒருவேளை வந்து தெரியாம போயிடும். சரிங்களா? ப்ளீஸ் இன்ஃபார்ம். ஸோ மேக் எவ்ரி அட்வான்ஸ் கிளாஸ் வந்து ஒரு அட்மின் வந்து கோஹோஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ தட் கோஹோஸ்ட் வில் பி நோயிங் இல்லையா, யார் ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியாம போறதுக்கு சான்சஸ் உண்டு. பட் மிச்சம் பேருக்கு தெரிய வரும். அதனால அவர் வந்தாக்கா கொஞ்சம் எல்லாருமே அதை அலர்ட் பண்ணிடுங்க. ஸோ தட் ஐ வாண்ட் டு ஸ்பீக். நீங்க எல்லாரும் யாத்திரைக்கு வரணுன்றதுக்காக தான் உங்களை எல்லாருமே வந்து இனாகிரேஷனுக்கு அழைக்கிறதுக்கு தான் வந்து பிரபுஜி வராரு கிளாஸஸ்க்கு. ஸோ அதனால நீங்க எல்லாருமே ரிசீவ் பண்ணுங்க. ஓகே. Pay your humble obeisances and thanks. Say thanks if opportunity is given. Thank you very much for the wonderful opportunity. Okay. எல்லாருமே மாதாஜி எந்த பேட்சுக்கு எப்போ வருவாருன்னு தெரியாது. ஆனா கிளாஸ் லிங்க்ஸ் எல்லாமே நான் இன்னைக்கு நேத்தே எல்லாம் ரெடி பண்ணேன், ஆனா கொடுக்க முடியல. நம்ம கிளாஸஸ் ஹரே கிருஷ்ணா. ஸோ என்னோட கிளாஸஸ் வந்து பாகவதம், கிருஷ்ணா புக் ரீடிங், லெவல் 5 கிளாஸஸ், அவ்வளவுதான் நான் பண்றது. என்னோட இப்ப சங்கீதா மாதாஜி எடுத்திருந்தாங்க. லீலாமிரதம் வந்து சாட்டர்டே எடுக்கிறேன் நான் இல்லையா. ஸோ அடுத்து வந்து ராதிகா மாதாஜி இதுல வராங்க லெவல் 5 கிளாஸ் இல்லையா. சைத்தன்ய சரிதாமிரதம் காலையில 10:30 மணிக்கு மோஸ்ட்லி அந்த டைம் வரதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு. ஓகே. ஸோ அதனால நிறைய டிஓடிஸ் அந்த சமயத்துல இருப்பீங்க. அதனால வந்து ப்ளீஸ் ரிசீவ் 10:30க்கு. அடுத்து வந்து இவங்க உஷா மாதாஜி வந்து எடுக்கக்கூடிய கிளாஸஸ் வந்து உஷா மாதாஜி இந்த இது எடுக்கிறாங்க இல்லையா. 4 to 5 வந்து எடுக்கிறாங்க. செகண்ட் சான்ஸா என்ன எடுக்கிறாங்க, பர்த் அண்ட் டெத் பர்த்ன்னு இருக்கிறவங்க கிருஷ்ண பக்தி எடுக்கிறாங்க. ஓகே ஃபைன். அடுத்து தாரிணி மாதாஜி வந்து கபில தேவா. அடுத்து என்னோட கிளாஸ். ஸோ இப்படி வந்து சாட்டர்டே இந்த மாதிரி போறது. அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து வேற யாராவது கிளாஸஸ் இருக்கா? மோஸ்ட்லி ஐ திங்க் லெவல் 2 கிளாஸஸ் இருக்கணும். செல்வம் பிரபுதும் லலிதா மாதாஜிக்கும் இருக்கும். அவங்க 2 பேருக்கு கொடுக்கணும். ஸ்ரீ பக்தி சாஸ்திரி வந்து சங்கீதா மாதாஜி வெட்னஸ்டே எடுக்கிறாங்க. அடுத்து கிருஷ்ணா புக் ரீடிங் வந்து நான் வெட்னஸ்டே எடுக்கிறேன். அது தவிர்த்து வேற எதுவும் கிளாஸஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் இல்லையா. லெவல் 3 கிளாஸ் வந்து மண்டே டியூஸ்டே வந்து இவர் எடுக்கிறார். ஸோ ஐ திங்க் ஈஷோ ஆர் என்னோ ஐ டோன்ட் நோ. செல்வம் பிரபு இஸ் டேக்கிங். அப்புறம் டியூஸ்டே வெட்னஸ்டே சம் கிளாஸஸ் இஸ் டேக்கிங். அடுத்து தேர்ஸ்டே ஃப்ரைடே இஸ் டேக்கிங் சம் கிளாஸ் இல்லையா கொடுத்துருக்காரு. ஸோ அதை நான் கொடுத்துருக்கேன். அதனால இன்ஃபார்ம் ஆல் த டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸ் ரெஸ்பெக்டிவ். பேசிக்கலி சேனை குரூப்ல போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லாரும் அக்னாலேஜ் பண்றதும் கிடையாது, எல்லாரும் ஜாயின் ஆகுறதும் கிடையாது. ஸோ அதனால ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. there is a reason we are calling for the meeting இல்லையா. ஆனா அதை வந்து அக்னாலேஜ் பண்ணணும். when we are doing சேவா we are meant to do சேவா இல்லையா.
சேவைக்கு நாம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோன்றதுதான் அதுல இருந்து நமக்கு தெரிய வரும். we are doing, yes, unavoidable circumstances நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ அது வேற. பட் எதுவுமே அனுப்பாம எதுவுமே அட்டெண்டே பண்ணாம இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனா நம்ம எதுவுமே சொல்றதுக்கு நான் விருப்பப்படலை. ஐ டோன்ட் வாண்ட் டு கமெண்ட் ஆன் தட். திஸ் இஸ் a சேவா வேர் இன் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் ஹேஸ் டு பி மேட், இல்லையா? ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ வெண்ணண்டி பிரபுஜி நேரத்தை கேட்டார் லிங்க்ஸ். நேற்று தான் எனக்கு எல்லாமே கொஞ்சம் டேட்டா கிடைச்சதுனால ஆக்டிவ் கிளாஸஸ் நிறைய இருக்கு. ஆனா ஆக்டிவ் கிளாஸஸ் தெரியணும், இல்லையா? ஸோ டீச்சர்ஸ் ஒன்லி ஹேஸ் டு டெல். அட்வான்ஸ் கிளாஸஸ்ல எல்லாம் டீச்சர்ஸ் தான் சொல்லணும் எப்போ முடிச்சுட்டு இருக்காங்களா இல்லை இனிமே கண்டினியூ ஆயிட்டு இருக்காங்களான்றதுலாம். ஸோ தே ஒன்லி ஹாவ் டு டெல் மீ. ஸோ ஒன்லி கிரியேஷன் அப்போ மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் முடிக்கிறது வந்து டீச்சருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஸோ திஸ் இஸ் ஹவ் இட் இஸ் கோயிங். ஸோ அதனால ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். ஸோ இப்போ நிறையவே எதிர்பார்ப்பார். நம்ம பிசிக்கல் சேவா தான் எதிர்பார்ப்பார் பிரபுஜி. அதனால டொனேஷன் கூட எப்படியோ வந்துடும். பட் பிசிக்கல் சேவா வந்து we have to. ஆல்ரெடி 100 வாலண்டியர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு. அதாவது வாலண்டியர் ரெஜிஸ்ட்ரேஷன் 15th இருந்து 20th வரைக்கும் இருக்கு. 100 people, இல்லையா? ஹரிபோல். ஸோ 300 டிவோட்டிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளால யாரெல்லாம் முடியறதோ, ஐ திங்க் ஜெயந்தி மாதாஜி எனக்கு நீங்க அப்புறம் ஜெயந்தி என்று நான் மாலதி மாதாஜி இருக்காங்களா? மாலதி மாதாஜி ப்ளீஸ் கால் மீ when you are free. ஓகே, வேற யாருக்காவது ஏதாவது சப்போர்ட் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்க. ஸோ தட் எனக்கு இது இருந்தாதான் வர முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஓகே, ஐ டோன்ட் வாண்ட் டு எக்ஸ்பிளைன் மோர் ஆன் திஸ். ஸோ ஏதோ ஒரு சப்போர்ட் இல்லாதனால வர இயலாத சுச்சுவேஷன் இருப்பாங்க, அவங்க எனக்கு ரீச் ஆகுங்க. ஓகே ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி வரீங்க இல்லையா நீங்க? ஹரே கிருஷ்ணா. அவங்க எங்கூட வராங்க மாதாஜி. அமிர்த மாதாஜி ஐ திங்க் வருவாங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி எனக்கு வர முடியாதுங்க மாதாஜி. மாதாஜி எங்க பிரபுவை நான் சேவை பண்ணணும். எங்க பிரபுக்கு நோ இஷ்யூஸ். ஐ அண்டர்ஸ்டாண்ட். ஏஜ்டு பீப்புளுக்கு டிபெண்டன்ஸ் சினாரியோ அவங்களால கிளம்புறது கஷ்டம்ன்றது வர முடியாதுங்க மாதாஜி. அழைச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு அங்க சேவை பண்ண முடியாது. ஐ அண்டர்ஸ்டாண்ட். So you have to focus on him only, இல்லையா? That is right மாதாஜி. I won't deny that part. See, அந்த மாதிரி தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு வந்து நம்ம எதையுமே சொல்ல முடியாது. தட் இஸ் ஃபைன், தட் இஸ் அக்செப்டட். இறைவனுக்கு கூட தெரியும் உனக்கு என்ன முடியறதோ அதை தான் செய்யணும் தான் சொல்லுவார் இறைவன், இல்லையா? ஆனா முடிஞ்சும் செய்யாம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அததான் நான் அவங்களதான் நான் கேட்கிறேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. எஸ் எஸ், தேங்க்யூ மாதாஜி. ஏன்னா உங்களுடைய ஏஜுக்கு நாங்க வரும்போது கூட அப்படிதான் இருக்கும், இல்லையா? வெரி டிபெண்டன்சி ஏஜ் ஆன பிறகு. ஸோ அதாவது டிபெண்டன்சி ஆஃப், அதாவது மனைவி மீது அதிகமான அதாவது எதிர்பார்ப்புகளோட, அதாவது அவங்கள வந்து பார்த்து செய்யணும்னு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கும். ஸோ அதை நான் என்னுடைய அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பா இருக்கும்ன்றது வந்து எனக்கு தெரியும். பார்த்து செய்வாங்க அம்மா. ஸோ அதனால ஒரு பக்கம் வாதம் பண்ணா கூட இன்னொரு பக்கம் செய்வாங்க எங்க அம்மா. ஸோ அதனால அவங்கள மாதிரி சேவை கண்டிப்பா பண்ண முடியாது. ஸோ தட் ஐ ஆல்வேஸ் திங்க் மை மாம் இஸ் டூயிங் எ கிரேட் சேவா டு மை ஃபாதர் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி யாராலையும் முடியாது. பிசிக்கலி முடியாம, இல்லையா? மேனேஜிங் நர்சஸ் இதெல்லாம் வச்சு பண்ணும் பொழுது இட்ஸ் நாட் ஈஸி. அவங்களும் ஒரு பேஷண்டா இருந்துட்டு இட்ஸ் நாட் ஈஸி. ஸோ உடல் வலி. பிரணாம் மாதாஜி. அது மாதிரிதான். அதனால ஐ அண்டர்ஸ்டாண்ட். அதனால எல்லாருக்குமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உண்டு. யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. மாதாஜி 18th வந்துட்டு ஓகே 22nd திரும்புற மாதிரி. ஓ கிரேட் மாதாஜி. மாதாஜி நானும் அப்படிதான் மாதாஜி. 18th வந்து சேர 20 கிளம்புறேன். அங்க வந்து என்ன என்னால கேபபிள், என்னால முடியறத நான் செய்யறேன் மாதாஜி. கமிட்மெண்ட் கொடுக்கல மாதாஜி. என்ன டியூட்டி மை நோ கமிட்மெண்ட். நமக்கு என்ன வேலை கிடைக்குமோ அது செய்யணும். அது ரெடியா இருக்கும் மாதாஜி. அக்கார்டிங் டு அவர் ஏஜ் we will do everything மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானே 18th வந்துட்டு 20th கிளம்புறேன் மாதாஜி.
எனக்கு 22nd தான் கிளம்ப முடியாது மாதாஜி. ஓ கிரேட் மாதாஜி, இருந்து பண்ணிட்டு வாங்க சேவை, நோ இஷ்யூஸ். மாதாஜி மை சன் அண்ட் டாக்டர் கம்பி என் கூட வர்றாங்க. டாக்டர் வந்து செய்வா மாதாஜி, நல்லா நானும் செய்வேன் மாதாஜி, என்ன வேலை செய்யறேன் மாதாஜி. வெல்கம், யூ ஆர் வெல்கம் மாதாஜி. ஐ திங்க் NNT பிரபுஜி 18th புறப்பட்டு 20th நைட் வர்றேன் மாதாஜி. என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்வேன் மாதாஜி. எந்த இதா கண்டிப்பா யாருக்குமே வந்து ஃபோர்ஸ் கிடையாது. ஆனா எதுவுமே செய்யாம தான் நம்ம வந்து நழுவ கூடாது இல்லையா? அது தவறு. செய்ய முடியும். இப்ப 40 ஏஜ்ல இருக்கிறவங்க 30 ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து they should come forward, they can do more wonders. பொருள் எல்லாம் தூக்க முடியாது, அவ்வளவுதான் மாதாஜி. மீதி எந்த வேலை பொருள் எதையுமே நீங்க தூக்க வேண்டாம் மாதாஜி. உட்கார்ந்த இடத்துல இருந்து about 70sல இருக்கிறவங்கள தள்ளாடி முடிஞ்ச வேலையில ஆக்சுவலி உங்களை எல்லாம் சேவையே செய்ய வேணாம் தான் சொல்லிடுவாரு பிரபு. உட்கார்ந்து நீங்க ப்ரோக்ராம பாருங்க சொல்ல. புது இடம் புது இது நீங்க எல்லாம் தான் கவனிச்சுக்கணும் மாதாஜி. டோன்ட் வரி. ஆக்சுவலி உங்களுக்கு என்ன வேணுமோ அங்க எப்படி வாலண்டியர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஏதாவது தேவைப்பட்டாலும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகே, சில சேவைகள் சில பேருக்குன்னே கொடுத்துருப்பாங்க. அப்போ நாங்க தான் இருப்போம்ன்றது கூட கேரண்டி கிடையாது. எங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல நாங்க செய்துட்டு இருக்கோம், irrespective ஆஃப் எந்த லாங்குவேஜ் டிவோட்டிஸா இருந்தாலுமே. அதனால உங்ககிட்ட வரவங்க கிட்ட நீங்க கேட்டு சேவை கேட்டு வாங்கிப்போம், அப்போ ஒன்னும் கிடையாது. ஐயோ நம்ம எப்படி எந்த இடத்துல அவைலபிளோ அந்த வேலையை நம்ம செஞ்சாக்க மன திருப்தி வேணும் மாதாஜி. அதுக்காகவா செய்யணும், ஏதாவது செய்யணும் மாதாஜி. செஞ்சாதான் நம்ம செய்யாம வரக்கூடாது, நம்ம மன திருப்திக்காக ஏதாவது செஞ்சுட்டு வரோம். உங்க விருப்பம். ஓகே, so after 65 and all, I think Prabhuji will not be expecting much. ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. அதனால முடியறது நீங்க செய்யணும். உங்க பூ தொடுத்து கொடுக்கறது இதெல்லாம் வந்து அதெல்லாம் செய்வோம் மாதாஜி. நல்லா பூ தொடுப்போம் மாதாஜி எவ்வளவு நாள். Mataji, I am also coming on 15th and return on the 21st, Mataji. Great Mataji, great. Jaya Radha Madhava Kunja Bihari. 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 Jaya Gopi Jana Vallabha Jaya Gopi Jana Jaya Gopi Jana Vallabha Agilvaradari. Jaya Gopi Jana Agilvaradari. Yashodanandana Braja Jana Nanjana. Yashodanandana Braja Jana Ranjana. Yashodanandana Braja Jana Ranjana. Yashodanandana Braja Jana Ranjana. Yamuna Tira Vanachari. Yamuna Tira Vanachari. Yamuna Tira Vanachari. Yamuna Tira Vanachari. Jaya Radha Madhava Kunja Bihari. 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 Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare. Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare. Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இன்னும் மாதாஜி வெக்கேஷன் சொல்லல மாதாஜி. சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைத்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது 11வது பதம். நேத்து பார்த்த ஸ்லோகம் மிகவும் ஆழ்ந்த கருத்துக்கள் இல்லையா? ஸோ ஒருத்தருடைய செயல்கள் இல்லையா, அவருடைய அறிவு திறமையினுடைய லெவல் இல்லையா, இப்படி எல்லாவற்றையுமே பௌதீகம் மற்றும் ஆன்மீகம் 2 தரப்பிலிருந்து நாம செய்யக்கூடியது. அதற்கு ஒரு உதாரணமும் என்னுடைய வாழ்க்கையில நான் அதாவது அசோசியேஷனா இருந்த ஒருத்தருடைய வாழ்க்கையையும் உங்களுக்கு பகிர்ந்த நான் இல்லையா. ஸோ ஒரு மகாத்மாவாக வாழ்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது இல்லையா. ஒருத்தர் நம்மளை ஏமாற்றுகிறார், ஏமாற்றி விட்டார் என்றாலும் அதை நம்ம பொறுத்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்கணும். ஓ, இது எல்லாமே நம்முடைய கர்ம வினைகளால நாம அனுபவித்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை எடுத்துட்டு போகாம இருக்கிறதுக்கு நாம முயற்சி செஞ்சுக்கணும் இல்லையா. எஸ், இது என்னுடைய கர்ம பலன், நான் அனுபவிக்கிறேன், இன்னொரு முறையும் நான் அதே அடிதான் பட போறேன்னு நினைக்க கூடாது. ஒரு முறை நாம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறோமோ அதனால வரக்கூடிய விளைவுகள் நம்ம புரிஞ்சுண்டு அடுத்த தடவை இதே மாதிரியான சூழ்நிலைகளுக்கு நாம நம்ம செயல்படக்கூடாது இல்லையா. அதை எப்படி ஓவர் கம் பண்றது, அதுல இருந்து நாம எப்படி வெளியில வர்றதுன்றது எல்லாமே நம்ம யோசிக்கணும், வித்தவுட் ஹர்ட்டிங் எனிவன். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா. அடுத்தவங்களை மனசு நோக வச்சு நம்ம எதையுமே செய்ய வேண்டாம். ஸோ அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. அங்க வெறுமனே வெற்றிடம் தான் மிஞ்சும் இல்லையா. ஸோ இதை நாம கண்டிப்பா புரிஞ்சுட்டா வாழ்க்கையில நம்மளோட இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களோடையும் சரி, நண்பர்களோடையும் சரி, இல்ல விரோதிகளா இருந்தாலும் கூட அவர்களும் நன்னிலை அடையட்டும்ன்ற ஒரு மனசு நமக்கு அந்த கருணை வேணும். ஸோ நாம நல்லவங்களா இருந்து ஒன்னும், அதாவது இப்படி நம்ம நம்முடைய விரோதிகள் எல்லாம் பாழாவே போட்டோம் நம்ம நினைக்கிறது நல்லவங்களுக்கான அறிகுறியே கிடையாது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ், எந்த வேறுபாடு காணாமல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அனைத்தையுமே நன்மையான பலன்களை அடையட்டும், நற்கதி அடையட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகள் நாம கண்டிப்பா செய்யணும். அடுத்தவர்கள் நன்னிலை அடையணும்ன்ற அந்த மனபாவம் தான் நம்மளையுமே ஒரு நல்ல மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். உண்மையிலே வாட் ஆர் த டிவைன் குவாலிட்டிஸ், நாம எல்லாம் தெய்வீகமான அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நாம அக்வயர் பண்றோம் இல்லையா. அதனால நமக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னா, அதாவது நாமளும் நல்ல மார்க்கத்துல நிலை பெறுவதற்கான ஒரு பாதை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஸோ அந்த ஒரு குவாலிட்டியை நாம் எப்படி டெவலப் பண்ண முடியும்னா, அடுத்தவங்களுக்கு நன்மை புரிந்தால் ஒழிய நமக்கு அது வராது, அந்த குவாலிட்டி வரவே வராது. ஸோ பேசிக்கலி வி நீட் டு இன்கல்குலேட், நமக்குள்ளேயே அந்த குவாலிட்டியை எடுத்துட்டு வரணும்.
இதெல்லாம் நம்ம அடுத்தவன் நமக்கு துன்பம் கொடுத்தாலும் அவன் நல்லா இருக்கணும்னு நம்ம எப்படி பிரார்த்திக்க முடியும்? நான் ஒன்னும் அவ்வளவு பெரிய மகாத்மா கிடையாதே அப்படின்லாம் நமக்கு மனசுல தோணும். ஆனா ஒரு முறை நம்ம ஆழ்ந்து சிந்தித்தால் அவர்களும் நல்ல பலனை, அதாவது இனிமே மேலும் மேலும் பாவத்தை இழைக்காத ஒரு மார்க்கத்தை பகவான் அவர்களுக்கு கொடுக்கட்டும் இல்லையா? இப்ப செய்திருக்கக்கூடிய பாவத்திலேயே அவங்க ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்களே அப்படிங்கிற அந்த கருணை உள்ளம் நம்ம கிட்ட இருக்கணும். இன்னும் மேலும் தவறை இழைக்காத ஒரு வாழ்க்கையை அந்த உயிர் வாழி அடைய பெறட்டுமே அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் கொண்டு நாம பிரார்த்திக்கணும். அப்படிப்பட்ட நல்லெண்ணம் கொண்டு நல்ல எண்ணம் தான் நம்ம கிட்ட வரணுமே இல்லையா? பொறாமை எனக்கூடிய குணம் நமக்கு என்றைக்குமே நன்மை பயக்காது. அதை நம்மளை அழிவு பாதைக்கு இட்டு சென்று விடும். ஆன்மாவை அழிவான பாதைக்கு இட்டு செல்லக்கூடியது எது? பொறாமை தான். அதனால ஒருத்தர் அந்த மாதிரியான தீய பழக்கங்கள் இருந்து வெளியில வரணும்னா அவர் நல்ல பழக்கங்களை அவரிடத்துல அதிகரிக்க செய்யணும் இல்லையா? சோ சிம்பிளா இருக்கிறது இல்லையா? மேலும் இருமைகளிலிருந்து வெளியே வர்றது, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், மேலும் எளிமையான முறையில் வாழுதல், மேலும் அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு இன்றி வாழுதல், அதுதான் ரொம்ப முக்கியமான குவாலிட்டி. இன்றைய காலகட்டத்துல இதுதான் நிறையவே இருக்கிறது. ஈகோ இல்லையா? ஹர்ட்டிங் த செல்ஃப் எஸ்டீம், ஹர்ட்டிங் த ஈகோ, இப்படிதான் நம்ம செயல்படுறோம் இல்லையா? அடுத்தவங்களுடைய மான அவமரியாதையை நாம வாங்கறது இல்லையா? நான் அதெல்லாம் பர்ஃபெக்டா செஞ்சேன், அவன் பெண்ண தவிர நான் 10 பேர் முன்னாடி சொல்லி அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துட்டேன். இப்படிதான் நம்ம நிறைய பேசியிருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி நாம பர்ஃபெக்ட்னா அடுத்தவங்களும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்புகளோட நாம அவர்களுடைய சூழ்நிலையில இருந்து கொண்டு நாம நோக்குவது கிடையாது. அவர்கள் அவ்வாறு செய்வதற்கான காரணம் என்பது என்ன இருக்குன்ற ஆராயணும்ன்ற அந்த ஒரு மனசு கூட நமக்கு கிடையாது. ஒன்று அவர் அஜ்ஞானவாதியில இருந்து செய்திருக்கலாம், ஒன்று அவருடைய சூழ்நிலை அவ்வாறு செய்வதற்கான சுச்சுவேஷன் ஆயிருக்கும், பேசிக்கலி அவர் ரொம்ப நல்ல மனிதராக கூட இருக்கலாம். இப்படி இதெல்லாமே நம்ம யோசிக்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாலேயுமே நாம யோசிக்க பழகணும். பிளைண்டா எந்த ஒரு செயலுமே நாம செய்யக்கூடாது இல்லையா? இன்டெலிஜென்ஸ்க்கு வேலை கொடுக்கணும். ஸோ எஸ்பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. வார்த்தாயாம் லூப்யமானாயாம் ஆராப்தாயாம் புன லோபாபிபுதோ நீஹ சத்வ பிரார்த்த குருதே ஸ்புருஹாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வார்த்தாயாம் லுப்யமானாயாம் ஆரப்தாயாம் புனக லோபாபிபூதோனி சத்வ பரார்த்தே குருதே ஸ்புருகாம். வார்த்தாயாம் அவரது வேலை, லுப்யமானாயாம் தடை செய்யப்படும் பொழுது, ஆரப்தாயாம் எடுத்துக்கொண்டு, புன மீண்டும் மீண்டும், லோப பேராசையால், அபிபூத மயங்கி, நீ சத்வ அழிந்து, பிரார்த்தே பரார்த்தே மற்றவரின் செல்வத்திற்காக, குருதே ஸ்புருகாம் அவர் விரும்புகிறார். மொழிபெயர்ப்பு: அவர் தன் வேலையில் தோல்வி கண்டு துன்பப்படும் போது மீண்டும் மீண்டும் தான் முன்னேறுவதற்கு முயற்சி செய்கிறார். ஆனால் எல்லா முயற்சிகளிலும் அவர் திணறி அழியும் பொழுது அதிகம் பேராசையினால் அவர் பிறரிடம் இருந்து பணத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. லலித கண்ணன் மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. குடும்ப பரணா கல்போ மந்தபாக்யோ விருதோத்யயம் ஸ்ரீயா விஹீனஹ கிருபானோ ஜாயான் வசிதி மூடதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குடும்ப பரணா கல்போ மந்தபாக்யோ விருதோத்யமஹ ஸ்ரீயா விஹீன கிருபணோ தியாயாச்ச வசதி மூடதீஹி. குடும்ப அவர் குடும்பம், பரண காப்பதில், அகல்ப இயலாமை, மந்த பாக்ய துரதிஷ்ட மனிதன், விருதா வெறுமையில், உத்யம் அவரது முயற்சி, ஸ்ரீயா அழகு செல்வம், விஹீன இழந்து, கிருபண துயரம் மிகுந்த, தியாயன் வருந்துதல், ஸ்வசிதி பெருமூச்சு விடுகிறார், மூட தடுமாறி, தி அவர் அறிவு கூர்மை. மொழிபெயர்ப்பு:
இவ்வாறு துரதிர்ஷ்டசாலியான மனிதன் அவரது குடும்ப அங்கத்தினர்களை காப்பதில் தோல்வியுற்று எல்லா அழகையும் இழக்கிறார். அவர் எப்போதும் தன் தோல்வியை நினைத்து மிகவும் ஆழமாக வருந்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஏவம் ஸ்வபரணா கல்பம் தத்கலத்ராயஸ்ததா நாத்ரியந்தே யதா பூர்வம் கேன சாயிவ கோஜரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் ஸ்வபரணா கல்பம் தத்கலத்ராதயஸ்ததா நாத்ரியந்தே யதா பூர்வம் கேனாசாயிவ கோச்சரம். ஏவம் இவ்வாறு ஸ்வபரண அவர்களை பாதுகாக்க, அகல்பம் இயலாமை, தத் அவருடைய, கலத்ர மனைவி, ஆதய மற்றும் பிறர், ததா அதனால், ந இல்லை, ஆத்ரியந்தே மதிப்பது, யதா போல, பூர்வம் முன்பு, கீனாச்சா விவசாயிகள், இவ போல, கோச்சரம் வயதான எருது. மொழிபெயர்ப்பு. அவர்களுக்கு அவர் துணை புரிய இயலாமல் இருப்பதைக் கண்டு அவர் மனைவியும் பிறரும் முன்பு கொடுத்த அதே மதிப்புடன் அவரை நடத்த மாட்டார்கள். கஞ்சத்தனம் நிரம்பிய விவசாயிகளும் அவர்களுடைய வயதான நலிவுற்ற எருதுகளை முன்பு நடத்திய முறையில் நடத்த ஒப்ப மாட்டார்கள். பொருளுரை. தற்காலத்தில் மட்டுமன்றி நெடுங்காலத்திற்கு முன்பு இருந்தே குடும்பத்தில் பொருளீட்ட முடியாத வயதானவர்களை யாரும் விரும்பியதில்லை. தற்காலத்திலும் சில சமூகங்களில் அல்லது சிற்சில நாடுகளில் வயதானவர்களுக்கு விஷம் தரப்படுகிறது. அதனால் அவர்கள் விரைவிலேயே இறந்து விடுவர். சில மனித மாமிசத்தை தின்னும் சமூகத்தினரிடை வயதான தாத்தா விளையாட்டாக கொல்லப்படுவார். விருந்து வைக்கப்படும். அதில் அவரது உடல் உண்ணப்படும். ஒரு விவசாயி வேலை செய்வதை நிறுத்திவிட்ட தனது வயதான எருதை விரும்ப மாட்டார். அதுபோல குடும்ப வாழ்வில் பற்றுடைய மனிதர் வயதாகி பொருளீட்ட இயலாத போது அவர் அவருடைய மனைவி, மகன்கள், பெண்கள் மற்றும் உறவினர்களால் விரும்பப்படுவதில்லை. அதன் விளைவாக புறக்கணிக்கப்படுகிறார். எனில் மதிப்பு தரப்படாததை பற்றி என்ன சொல்வது? அதனால் ஒருவர் முதுமை அடைவதற்கு முன்பே குடும்ப பற்றை விட்டுவிட்டு பரமபுருஷ பகவானின் சரணத்தை பெறுதலே நீதியாகும். ஒருவர் தன்னை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் பகவான் அவரின் பொறுப்பை ஏற்க முடியும். அவரது உறவினர்களால் அவர் புறக்கணிக்கப்பட மாட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருமையான ஸ்லோகம். ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. மாதாஜி நான் ஒரு ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. இருங்க மாதாஜி, கை உயர்த்தி இருக்காங்க, கொடுக்குறேன். உங்களுக்கும் கொடுக்குறேன், வெயிட் பண்ண. ஆல்ரெடி உயர்த்தி இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு தத்ராப்யஜாத இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு நீங்க வாசிங்க. ஓகே. தத்ராப்யஜாத நிர்வேதோ பிரியமான ஸ்வயம் ப்ருதைஹி ஜரயோபாத வைரூப்யோ மரணாபிமுகோ கிருஹே. வாசிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குறதா மாதாஜி? கேக்குறது மாதாஜி. தத்ராப்யஜாத நிர்வேதோ பிரியமான ஸ்வயம் ப்ருதைஹி ஜரயோபாத வைரூப்யோ மரணாபிமுகோ கிருஹே. தத்ர அங்கு, அபி ஆயினும், அஜாத தோன்றாமல், நிர்வேத வெறுப்பு, பிரியமான காக்கப்பட்டு, ஸ்வயம் அவரால், ப்ருதை காக்கப்படுபவரால், ஜரயா முதுமையால், உபாத்த பெறப்பட்டு, வைரூப்பிய வடிவம் மாறி, மரணம், அபிமுக அணுகுதல், கிருஹே வீட்டில். மொழிபெயர்ப்பு. முட்டாள்தனமான குடும்பஸ்தர் அவர் முன்பு காப்பாற்றியவர்களால் காப்பாற்றப்பட்ட போதிலும் குடும்ப வாழ்வில் விருப்பு கொள்வதில்லை. முதுமையின் பாதிப்பால் வடிவம் மாறி அவர் இறுதி மரணத்தை சந்திக்க தன்னை தயார் செய்து கொள்கிறார். பொருளுரை. குடும்ப கவர்ச்சி என்பது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. ஒருவர் தன் முதுமையில் குடும்ப உறுப்பினர்களால் புறக்கணிக்கப்பட்டாலும் அவரால் குடும்ப பற்றை விட இயலாது. அவர் ஒரு நாயை போல வீட்டில் தொடர்ந்து இருப்பார். வேத நெறிகளை ஒட்டிய வாழ்வில் ஒருவர் ஆற்றல் உடையவராய் இருக்கும் பொழுது அவர் குடும்ப வாழ்வை விட்டுவிட வேண்டும். மிகவும் பலமிழந்து உலக செயல்களில் திணறுவதற்கு முன், நோயுறுவதற்கு முன் ஒருவர் குடும்ப வாழ்வை விட்டுவிட்டு அவர் வாழ்வின் எஞ்சிய நாட்களில்
முழுவதும் பகவானின் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அதனால் ஒருவர் 50 ஆண்டுகள் ஆனவுடன் அவர் குடும்ப வாழ்வை விட்டுவிட்டு காட்டில் தனியாக வாழ வேண்டும் என்று வேத நூல்களில் விதிக்கப்பட்டுள்ளது. தன்னை முழுவதும் தயார் செய்து கொண்ட பின்னர் அவர் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ஆன்மீக வாழ்வின் அறிவை வழங்குவதற்கு சன்னியாசி ஆக வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஆஸ்தே வமத்யோ பன்யஸ்தம் பிரகபால இவாஹரன் ஆமவாப்ய பிரீதீப்தாக்னீர் அல்பாஹரோல்ப சேஷ்டிதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆஸ்தே வமத்யோ பன்யஸ்தம் பிரகபால இவாஹரன் ஆமயோவ்ய பிரதீப்தாக்னீர் அல்பாஹரோல்ப சேஷ்டிதஹ. ஆஸ்தே அவர் தொடர்ந்து இருப்பார். அவமத்யா புறக்கணிக்கப்பட்ட, உபன்யஸ்தம் வைக்கப்பட்ட, கிரகபால நாய், இவ போல, ஆகரன் உண்ணுதல், ஆமயாவி நோயுற்ற, ஆப்ரதீப்த அக்னி அஜீரணம் கொண்டு, அல்ப சிறிய, ஆகார உண்ணுதல், அல்ப சிறிய, சேஷ்டித அவரது செயல். மொழிபெயர்ப்பு. கொடுக்கப்படுவதை உண்ணும் செல்லமான நாய் பூனைகளைப் போல வீட்டில் அவர் புறக்கணிக்கப்பட்டு இருப்பார். அஜீரணம் மற்றும் உண்ணும் விருப்பம் இழத்தல் போன்ற பல நோய்களால் துன்புற்று அவர் உணவின் சிறு கவலங்களை மட்டுமே உண்கிறார். அவர் மேலும் வேலை செய்ய இயலாத நோயாளி ஆகிறார். பொருளுரை. மரணத்தை சந்திக்கும் முன்னர் ஒருவர் நோயாளியாவது உறுதியாகும். அவர் அவரது குடும்ப உறுப்பினர்களால் புறக்கணிக்கப்படும் பொழுது அவரது வாழ்வு ஒரு நாயின் வாழ்வை விட கேவலமானதாகிறது. ஏனெனில் அவர் பல மோசமான நிலைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார். அதனால் அந்த மோசமான நிலைகள் வருவதற்கு முன் ஒருவர் வீட்டை விட்டு வெளியேறி குடும்பத்தினர் அறியாவண்ணம் இறக்க வேண்டும் என்று வேத நூல்களில் விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் வீட்டை விட்டு வெளியேறி அவர் குடும்பத்தினர் அறியாவண்ணம் இருந்தால் அது புகழ்வாய்ந்த மரணமாக கருதப்படுகிறது. ஆனால் குடும்பப்பட்டுள்ள ஒருவர் அவரது மரணத்திற்கு பின்னரும் அவரது குடும்பத்தினர் அவரது சிறந்த ஊர்வலத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த ஊர்வலம் எவ்வாறு செல்கிறது என்பதை அவர் பார்க்க முடியாவிட்டாலும் அவர் உடல் அலங்காரமாக ஊர்வலத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். இவ்வாறு அடுத்த வாழ்விற்காக அவர் உடலை விட்டு நீங்கும் பொழுது எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமலேயே அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிங்க. வாயினோ பிரமதோ தாரஹ கப சம்ருத்த நாடிக பாசா ஸ்வாச கிருதாயாஷ கண்டே குரா குராயதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாயுனோத்ரமதோத்தாரக கபஸ்மிருத்த நாடிகः காசஸ்வாச கிருதாயாசக கண்டே குரகுராயதே. வாயுனா காற்றால், உதக்ரபதா உடைத்து, உத்தாரக அவர் கண்கள், கப சடியுடன், சம்ருத்த மட்டுமீறி, நாடிக அவர் மூச்சுக்குழல், காச இருமல், சுவாச சுவாசித்தல், கிருத செய்யப்பட்டு, ஆயாச கடினமான, கண்டே தொண்டையில், குரகுராயதே அவர் குர என்பது போன்ற ஒலியை உருவாக்குகிறார். மொழிபெயர்ப்பு. அந்த நோயுற்ற நிலையில் உள்ளிருந்து எழும் காற்றின் அழுத்தத்தால் அவர் கண்கள் புடைக்கின்றன. அவரது சுரப்பிகள் இயங்க முடியாமல் சளியினால் தடைபடுகின்றன. அவர் சுவாசிக்க கஷ்டப்பட்டு மூச்சை வெளிவிட்டு உள்ளிழுக்கும் போது தொண்டைக்குள் ஒலிக்கும் கரகர என்னும் ஒலியை உருவாக்குகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி வாசிங்க. உங்களுக்கு நீங்க தான் லாஸ்ட் ஸ்லோகம். சயானஹ பரிச்சோத்தபிஹி பரிவீதஹ ஸ்வபந்துபிஹி வாச்யமானோ வினா ப்ருதே காலாபாஷவசாம் கதஹ. சயான பரிசோசத்பி பரிவீத ஸ்வபந்துபிஹ வாச்யமானோ வினா ப்ருதே காலபாஷவசாம் கதஹ.
இந்த விதத்தில் அவர் மரணத்தின் பிடியில் அகப்படுகிறார். புலம்புகின்ற நண்பர்களாலும் உறவினர்களாலும் சூழப்பட்டு படுத்திருக்கிறார். ஆயினும் அவர் அவர்களுடன் பேச விரும்பினாலும் அவர் காலத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளதால் அவரால் இயலாது. பொருளுரை. சம்பிரதாயத்திற்காக ஒரு மனிதன் மரணப்படுக்கையில் கிடக்கும் பொழுது அவரது உறவினர்கள் அவரிடம் வந்து சில சமயம் மிக சத்தமாக அழுது, இறக்கும் மனிதனை ஓ என் தந்தையே, ஓ என் நண்பனே, அல்லது ஓ என் கணவரே என்றெல்லாம் அழைக்கின்றனர். அந்த பரிதாப நிலையில் இறக்கின்ற மனிதன் அவர்களுடன் பேச விரும்புகிறார். அவரது ஆசைகளை பற்றி அவர்களுக்கு அறிவுறுத்த விரும்புகின்றார். ஆனால் அவர் காலக்கூறாகிய மரணத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் அவரால் அவற்றை வெளிப்படுத்த இயலாது. அது நினைத்து பார்க்க முடியாத வேதனையை தருகிறது. நோயினால் அவர் ஏற்கனவே வேதனையான நிலையில் உள்ளார். அவரது சுரபிகளும் தொண்டையும் சளியால் அடைத்துக் கொள்கின்றன. அவர் ஏற்கனவே சிக்கலான நிலையில் உள்ளார். அவரது உறவினர்களால் அந்த விதத்தில் அழைக்கப்படும் பொழுது அவரது துன்பம் அதிகரிக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது நமக்கு ஒரு ரிஹர்சல் மாதிரி இல்லையா? we are all seeing this rehearsal. ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்ன்றது தெரியாது. சில பேருக்கு வித்தின் எ செகண்ட் பிராணன் போறது உண்டு. சில பேருக்கு நிறைய காலம் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா கிடைக்காது. அதனால இதெல்லாம் நம்முடைய கர்ம பலனுடைய விளைவுகள். ஆனா வானப்பிரஸ்தத்தை வலியுறுத்தி சொல்லி இருக்கிறாங்க இல்லையா மாதாஜி? ஆமா, வானப்பிரஸ்தம் ரொம்ப முக்கியமானது. 50 வயசுக்கு மேல நாம அதிகமா குடும்பத்தோட அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறத குறைச்சிக்கணும். பௌதீக அட்டாச்மெண்ட் நமக்கு என்றைக்கும் நன்மையை கொடுக்காது. ஆன்மீகத்தின் தரப்பில் அதை மடைமாற்றிக் கொள்ளணும். அப்போ நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்தை அது இட்டு செல்லும். எவ்வளவு நாம பந்தப்படுகின்றோமோ அவ்வளவும் நமக்கு இறுதி காலகட்டம் சிக்கல் தான். இது நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதற்கேற்றமாறு நம்முடைய சுபாவம், எதிர்பார்ப்புகள், நடத்தை இதெல்லாம் அமைந்து பெற்றுவிட்டால் சைக்கலாஜிக்கலி ஒரு மனுஷன் டவுன் ஆயிட்டா பிசிக்கலி அவன் டவுன் ஆயிடும் இல்லையா? அததான் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம வானப்பிரஸ்தம் 50 வயசுக்கு மேல ஆன பிறகு நம்ம டிட்டாச்மெண்ட் மோட்ல போறதுதான். அதாவது இந்த புலன்கள் மேல இருக்கக்கூடிய ஈடுபாடு இதெல்லாம் நம்ம விட்டுறணும். கண்ணால இதை பார்க்கணும், நாக்கால இதை ருசிக்கணும், இதெல்லாம் நமக்கு எதிர்பார்ப்புகள். இந்த உணவை உண்ணணும், அந்த அடைய அணியணும், அந்த நகையை போட்டுக்கணும், இதெல்லாம் நம்ம 50 வயசுக்கு மேல அதுல இருந்து தூரமா விலகி இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை பயக்கும். எது வரைக்கும் நாம அந்த அட்டாச்மெண்ட்லயே நம்ம சுத்தின்னு இருக்கோமோ அது காலப்போக்கில் அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை விட்டு வெளியில வரவே முடியாது. ஆல்ரெடி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். 18 வயசுக்கு மேல யாரையுமே மாத்தி அமைக்க முடியாது. அந்த உயிர் வாழி நினைத்தால் ஒழிய திருந்தணும்ன்றத அந்த உயிர் வாழி நினைக்கிறமே ஒழிய நாம திருத்தவே முடியாது இல்லையா? வார்த்தாயாம் லுப்யமானாயாம் ஆராப்தாயாம் புனா புனஹ லோபா விபூதோ நீஹ சத்வ பிரார்த்தே குருதே சுப்ருஹாம். வார்த்தாயாம் அவரது வேலை, லுப்யமான்யாம் தடை செய்யப்படும் பொழுது, ஆராப்தாயாம் எடுத்துக்கொண்டு, புன புன மீண்டும் மீண்டும், லோப பேராசையால், இதுவும் 6 குறைகள்ல உண்டு இல்லையா? லோபம், மோகம். லோபம் துரோணாச்சாரியாருக்கு இருந்தது லோபம் தான். தன்னுடைய பிள்ளைக்கு எல்லாம் தான் செஞ்சிடணும்ன்றது. யாராலுமே அந்த மாதிரி செய்ய முடியாது, எதையுமே நிறுத்த முடியாது. இந்த இயற்கைக்கு நாம இப்படிதான்றத கட்டளை இடவே முடியாது. ஆனா துரோணாச்சாரியார் அவ்வாறுதான் செய்தார். அஸ்வத்தாமனை அவ்வளவோ காப்பாற்றணும். அபிபூதக மயங்கி, நீ சத்வ அழிந்து, பிரார்த்தே மற்றவரின் செல்வத்திற்காக, குருதே சுப்ருஹாம் அவர் விரும்புகிறார். இவ்வாறு போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் இல்லையா? அவரது அறிவு கூர்மை மற்றும் அவரது முழுமையான பேச்சாற்றல் அனைத்தையும் அர்ப்பணித்து பகவானின் தொண்டில் ஈடுபட வேண்டும் இல்லையா? நல்லறிவுடைய மனிதர் கிருஷ்ண உணர் நிலைக்கு வர வேண்டும். அவரது முழு வாழ்வு, அவரது எல்லா செல்வமும் அறிவும் அதாவது இறைவனுடைய திருத்தொண்டுக்கு ஈடுபடுத்த முயற்சி செய்யணும். இதுதான் நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதை விடுத்துட்டு நாம் என்ன பண்றோம்? நம் வேலையில் தோல்வி கண்டு துன்பப்படும் பொழுது, நம்ம ஒரு வேலை விட்டு வந்திருப்போம், இல்ல நம்மள வேலையில இருந்தே எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? இல்லைன்னா நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்திருப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம வரும்பொழுது டெய்லி அன்றாடம் சுத்திண்டே இருந்தோம் நம்ம வேலையில.
ஒரு நாள் சடனா நின்றுட்டாக்கா நமக்கு என்ன ஆகும்? அது நமக்கு ஒரு தோல்வியாகவோ நம்ம ஒரு துன்பப்படும் ஒரு காலமாகவோ அமைந்துவிடும். மீண்டும் மீண்டும் தான் முன்னேறுவதற்காக சில பேர் பிசினஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆயிருப்பாங்க. ஆனாலும் கடனை கேட்டு வாங்கி இன்னொரு பிசினஸ் பண்றேன்ட்டு இன்னொரு கடனை இன்னும் கடனுடைய அதாவது அமௌண்ட்டை தான் ஏத்திட்டு போவாங்க. இந்த மாதிரி. ஆனால் எல்லா முயற்சிகளும் அவர் திணறி அழியும் பொழுது அதனால அதுல வந்து அவரால் அந்த முயற்சியில் அவரால் முன்னேற்றம் அடையாத பொழுது அதிகம் பேராசைனால் என்ன செய்வார்? இன்னும் இல்லையா லோபம் பேராசைனால் அவர் பிறடம் இருந்து பணத்தை ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா, வாங்கிட்டு பிசினஸ்ல போட்டு அதுல வருமா வராதான்றது பின்னாடிதான் தெரியும். எல்லாருக்குமே சக்சஸ் ஆகாது இல்லையா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அவ்வாறு அடைந்த மனிதர் வீட்டுல வந்து மறுபடியும் லாஸ் ஆனா அவனுக்கு மதிப்பு இருக்குமா? கண்டிப்பா இருக்காது இல்லையா. சோ குடும்ப ஏதாவது இப்ப மாத்திரம் கிடையாது, அந்த காலகட்டத்துல கூட இது இருந்திருக்குன்றது வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின இந்த ஸ்லோகங்கள்லயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குடும்ப பரணா கல்போ மந்த பாக்கியம் இல்லையா, அன்லக்கினஸ், துரதிர்ஷ்டம். மந்த பாக்கியம் என்பது துரதிர்ஷ்டம். மிருத்யோதயம் கிரியாவிஹீன கிருபனோ தயாஞ்ச வசதிஹி மூடாதி. அவர் குடும்பம் பரண காப்பதில் அகல்ப இயலாமை, மந்த பாக்யா துரதிஷ்ட மனிதன், விருத்தா வெறுமையில், குத்தியம் அவரது முயற்சி, ஸ்ரீயா அழகு செல்வம், விஹீன இழந்து, கிருபான துயரம் மிகுந்த, வியாயன் வருந்துதல், ஸ்வஸ்திதிஹி பெருமூச்சு விடுகிறார், மூடி தடுமாறி, ஹி அவருடைய அறிவு கூர்மை. சோ இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்டையும் வாங்கி தோல்வி அடையிறது இல்லையா. இவ்வாறு துரதிருஷ்டசாலியான மனிதன், இது 95% அளவுக்கு இந்த மாதிரி செயல்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே. அவரது குடும்பம் அங்கத்தினர்களை காப்பதில் தோல்வியுற்று வீட்டையும் ரட்சிக்க முடியல, அங்க பணத்தையும் வந்து லாஸ் பண்ணியாச்சு, எல்லா அழகையுமே இழக்கிறார். நம்ம எவ்வளவு சோகமா இருக்குமோ அவ்வளவு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியே நம்ம கிட்ட இருக்காது. ஸோ நம்ம என்னதான் நாம ஜபங்கள் சொன்னாலும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்காது. அதனால அதுவே அந்த அளவுக்கு தான் பேலன்ஸ் ஆயிட்டு இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தால நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி கெயின் பண்ணாலும் அதை விட நாம் என்ன பண்றோம்? we are devouring இல்லையா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து அதாவது நம்ம வெளியேறி விடுகின்றது இல்லையா, நம்மளை விட்டு நீங்குகிறது. ஏன்னா நம்முடைய துன்பத்தையே எப்பயுமே நினைச்சு நாம என்ன பண்றோம்? உருகி செல்ஃபா நாம பரிதாபப்பட்டு கொண்டு இப்படிதான் நம்முடைய மனநிலை. அவர் எப்பொழுதும் தன் தோல்வியை எண்ணி மிகவும் ஆழமாக வருந்துகிறார் இல்லையா. இப்படி நஷ்டமாயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல ரொம்பவுமே பாதிப்பு. ஏவம் ஸ்வபரணா கல்பம் தற்காலத்ராயஸ்ததா நாத்ரியந்தே யதா பூர்வம் ஹீனசா இவகோச்சரம். ஏவ இவ்வாறு ஸ்வபரண அவர்களை பாதுகாக்க, அகல்பம் இயலாமை, தத் அவருடைய கலத்திர மனைவி, ஆதைய மற்றும் பிறர், ததா அதனால், நா இல்லை, ஆத்ரியந்தே அதாவது மதிப்பது, யதா போல, பூர்வம் முன்பு, ஹீனாக விவசாயிகள், இவ போல, கோச்சரம் வயதான எருது. இன்றைக்கு கூட இந்த பழக்கம் உண்டு. வயதான பிறகு எருதும் சரி பசு கூட வந்து இதுக்கு மேல வந்து பால் கொடுக்காது, ஏஜ் ஆயிடுச்சு, இன்னும் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சு அதை என்ன பண்றாங்க? they are giving to the slaughter house கூட கொடுக்கக்கூடியவங்களும் உண்டு. அதுக்கு இருந்து யாரு தீனி போடுறவங்க அப்படிங்கிறது. வயசெல்லாம் அந்த எருது உழைச்சிருக்கும் அந்த விவசாயிக்கு இல்லையா. எஸ்பெஷலி விவசாயிகள் வீட்டுல செய்யக்கூடிய செயல் தான் இது. எவ்வளவு நல்லத்தை உழுதுருக்குமோ அந்த எருது தெரியாது. ஆனா இப்போ அந்த எருதுவால செயல்பட முடியவில்லை என்றால் இன்னும் அது நமக்கு பாரமாகத்தான் கருதுகின்றான் விவசாயி. அதே போலதான் அதாவது பொருள் ஈட்டிக் கொண்டிருந்த குடும்ப தலைவர் வந்து ஏதும் வந்து வருமானமற்ற நிலைக்கு தள்ளப்படும் போது வயோதிகமான பிறகு அவருக்கும் இனிமே அவரை வந்து நம்ம வச்சு காப்பாற்றுறது வேஸ்ட்ன்ற மாதிரி நினைக்கக்கூடிய சமுதாயத்துல இந்த மாதிரி செயல்கள் உண்டு. நம்ம வீட்டுல இல்லைன்றதுக்காக நம்ம அடுத்தவங்களை வந்து இந்த மாதிரி சூழ்நிலை இல்லைன்னு நம்ம நினைக்கவே முடியாது. நிறைய மெட்டீரியலிஸ்டிக் தான், ஆதாயம் இருந்தா மட்டும்தான், அதாவது ரிலேஷன்ஷிப்பே. அப்படிப்பட்ட காலகட்டத்துலதான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர்களுக்கு அவர் தூய அதாவது இந்த ஏவம் இவ்வாறு ஸ்வபரண அவர்களை பாதுகாக்க, அகல்பம் இயலாமை, தத் அவருடைய கலத்தர மனைவி, ஆதாய மற்றும் பிறர்தான் அதனால், நான் இல்லை, ஆத்திரியந்தே மதிப்பது, யதா போல,
பூர்வம் முன்பு கீனாத்தா விவசாயிகள் இவ போல கோச்சரம் வயதான எருது. சோ அவர்களுக்கு அவர் துணை புரிய இயலாம இருப்பதை கண்டு அவருடைய அதாவது ஏதாவது ஹெல்ப் பண்றதுக்கு வந்து முடியாம இருக்கக்கூடிய பட்சத்துல இல்லையா, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அவரால் ஹெல்ப் பண்ண முடியாது என்ற சூழ்நிலை வரும்பொழுது அவர் மனைவியும் பிறரும் முன்பு கொடுத்த அதே மதிப்புடன் அவரை நடத்த மாட்டார். சம்பாத்தியம் இல்லைன்னா கேவலமா நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. சும்மாவே இருந்துட்டு இவர் இவ்வளவு கதை பேசுறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. கஞ்சத்தனம் நிரம்பிய விவசாயிகளும் அவர்களுடைய வயதான நலிவுற்ற எருதுகளை முன்பு போல நடத்திய முறையில் நடத்த ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள். இனிமே அது நிலத்தை விழாது, எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, அதை சும்மா கட்டி போட்டுதான் நாம தீனி போடணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவங்க வந்து அந்த எருதுவை வந்து நல்ல முறையில வந்து நடத்த மாட்டாங்க. இதே உண்மைதான் ஒரு மனிதருக்கு கூட. தற்காலத்தில் மட்டுமின்றி நெடுங்காலத்திற்கு முன்பிருந்தே குடும்பத்தில் பொருள் ஈட்ட முடியாத வயதானவரை யாரும் விரும்பியதே கிடையாது. ரொம்ப அடிச்சு சொல்லிட்டார். இதை விட டைரக்டா ஹிட் பண்றதுக்கு யாராலுமே முடியாது இல்லையா. சில பிரபுபாதர் ஒருத்தர் அவர் இஸ் ஈக்குவல் டு ஹிம் ஒன்லி, வேற யாரும் அவருக்கு சமமா சொல்லவே முடியாது. இந்த மாதிரி தற்காலத்திலும் கூட சில சமூகங்களிலும் மற்றும் சில நாடுகளிலும் வயதானவர்களை வந்து விஷம் தரப்படுகிறது. இது எந்த ஊர்லன்னு எனக்கு கூட தெரியல, நானும் வாசிக்கிறேன். இருக்கலாம், இல்லாமல் எல்லாம் இருக்காது. அதனால் அவர்கள் விரைவிலே இறந்து விடுவர். இருந்து தொல்லை கொடுக்கறத போகட்டும்னு நினைக்கக்கூடியவங்களும் உண்டு இல்லையா. சில மனித மாமிசத்தை தின்னும் சமூகத்தினரே வயதான தாத்தா விளையாட்டு பொருளாக கொல்லப்படுவார். இப்படி கூட இருக்காங்க பலருக்கு. விருந்து வைக்கப்படும், அதில் அவரது உடல் உண்ணப்படும். ஒரு விவசாயி வேலை செய்வதை நிறுத்திவிட்ட தனது வயதான எருதை வந்து விரும்பவே மாதாஜி மாட்டாங்க. மெர்சி கில்லிங் சொல்லுவாங்க மாதாஜி ஒரு சில இடங்கள்ல. அது ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னுட்டு மெர்சி கில்லிங் அந்த மாதிரி பண்ண நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எங்க பண்ணுவாங்கன்னு தெரியல மாதாஜி, பட் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலி அது மர்சி கில்லிங் வந்து இட்ஸ் நாட் எ ரைட் திங். ஏன்னா அவர்களுடைய கர்ம பலன் பிரகாரம் சிலதெல்லாம் அவங்க அனுபவிக்கணும் இல்லையா. அது அவங்க இந்த உடல்ல இருக்கும்போது அனுபவித்து முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அடுத்த ஜென்மம் அவங்களுக்கு அது ஃப்ரீயா இருக்கும். அதை நம்ம கண் முன்னாடி அவங்க அனுபவிக்கிறது பார்க்க முடியாம நாம இந்த செயலை செய்தால் வந்து அவங்களுடைய அந்த பேலன்ஸ் வந்து அப்படியே தான் டிரான்ஸ்பர் ஆகும். அதனால மெர்சி கில்லிங் இஸ் நாட் அட் ஆல் அட்வைசபிள். சோ இது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. பண்றது மாதாஜி. ஆனா நல்லா இருக்கிறவங்கள கொன்னுட்டு சாப்பிட மாட்டாங்கல்ல. ஆமா, ஆனா அந்த செயல் வந்து இட்ஸ் நாட் த ரைட் வே இல்லையா. குடும்ப வாழ்வில் பற்றுடைய மனிதர் வயதாகி பொருளீட்டு இயலாத போது அவருடைய மனைவி, மக்கள், பெண்கள் இல்லையா மற்றும் உறவினர்களால் விரும்பப்படுவதே கிடையாது. ஏன்னா அவர் வயசுலயும் அப்படிதான் பேசிட்டு இருந்திருப்பார். ஆனா வயசான பிறகு அவரால் எந்த லாபம் இல்ல, பொருள் உதவி எதுவுமே பெருசா இல்லைன்னும் போது ஏன் இவ்வளவு பேசுறார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம கேட்போம். வயசுல இருக்கும்போது கூட அவர் பேசியிருப்பார். அப்போ அவர் சம்பாத்தியம் பண்றாருன்றதுக்காக நாம அவருக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருப்போம் இல்லையா. ஆனா வயோதிகத்துல அவருக்கு வந்து அந்த சம்பாத்தியம் இல்லாதப்போ அந்த வேல்யூ நம்ம கொடுக்கறது கிடையாது. அதன் விளைவாக புறக்கணிக்கப்படுகிறார். அந்த நெக்லிஜென்ட் பண்றதுதான் நம்ம வந்து அதாவது வயதானவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய சங்கடங்களே. உதாசீனப்படுத்தக்கூடாது. எனில் மதிப்பு தரப்படாததை பற்றி என்ன சொல்வது. அதனால் ஒருவர் முதுமை அடைவதற்கு முன்பே குடும்ப பற்றை விட்டுவிட்டு பரமபுருஷ பகவானின் தருணத்தை பெறுதலே நீதியாகும். அதனால்தான் நம்ம 50 வயசுல இருந்து ஆரம்பிச்சுக்கணும்ன்றதுக்காக வனப்பிரஸ்தாலேயே நம்ம வந்து குடும்பத்திலிருந்து நம்ம தூரமாக மனதளவில் தூரமாக விலகி இருந்து இறைவன் தாள் நம்மளை வந்து முழுமையாக அர்ப்பணிக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். ஏன்னா கடைசி வரைக்குமே நம்ம கூட இருக்கிறவர் யாரு? பரமாத்மாவாக எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. அவர் தாழ் பணிய வேண்டும். பரமபுருஷ பகவானின் சரணத்தை பெறுதலே நீதியாகும். ஒருவர் தன்னை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் பகவான் அவரின் பொறுப்பை வந்து ஏற்க முடியும் இல்லையா. ரெஸ்பான்சிபிலிட்டி யார் நம்மளை வந்து பாத்துக்குவாங்கன்றதுக்கு வந்து நாம அவருடைய திருத்தொண்டில் ஈடுபடும் போது கண்டிப்பா நம்மள அவர் ரட்சிப்பார் இல்லையா. அவரது உறவினர்களால் அவர் புறக்கணிக்கப்பட மாட்டார். சோ இறைவனுடைய கருணை இருக்கும் பொழுது எல்லாமே வந்து சுமூகமாக நிகழும். சோ இறைவன் டைரக்டா வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்றது கிடையாது, இன்டைரக்டா வேறு ஒருத்தர் மூலியமாகவும் வந்து செயல்படுத்துகிறார் இல்லையா. அப்படி எல்லாம் நம்ம வீட்டுல பார்க்கும் பொழுது நம்ம வயதானவர்களை நம்ம பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னா தட் இட் செல்ஃப் இஸ் எ பிளெஸிங் தான் இல்லையா. நாம எல்லாம் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவோ தவறுகள் இழைத்திருப்போம், எவ்வளவோ நம்மளால அவங்களுக்கு வந்து சங்கடங்கள் வந்திருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் எப்பவுமே அவங்க ஒரு நாள் கூட சொல்லி காட்டினது கிடையாது. ஆனா நாம
நாம இப்ப அவங்கள வந்து பாத்துக்கிறது வந்து ஒரு பெரிய வேலையா நாம நினைக்கிறோம் இல்லையா? சோ இந்த விஷனை வந்து நம்ம கண்டிப்பா மாத்தி அமைச்சுக்கணும். நாமும் ஒரு நாள் அந்த வயதை அடைவோம் என்பது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிருந்தாலே முதல்ல அவங்கள நிராகரிக்கக்கூடிய அத்தகைய செயலை நாம கண்டிப்பா செய்ய மாட்டோம். தத்ராப்யஜாத நிர்வேதோ பிரியமானா ஸ்வயம் பிரதை ஜரயோ பாத வைரூப்யோ மரணாபிமுகோ கிருஹே. தத்ர அங்கு அபி ஆயினும் அஜாத தோன்றாமல் நிர்வேத வெறுப்பு பிரியமான காக்கப்பட்டு ஸ்வயம் அவரால் பிரதை காக்கப்படுபவரால் ஜராய முதுமையால் உபாத்த பெறப்பட்டு வைரூப்ய வடிவம் மாறி மரணம் அபிமுக அணுகுதல் கிரகே வீட்டில். சோ இப்படி வயதான பிறகு ஒவ்வொரு நிலையை பார்க்கிறோம் இல்லையா? முட்டாள்தனமான குடும்பஸ்தர் அவர் முன்பு காப்பாற்றியவர்களால் காப்பாற்றப்பட்ட போதிலும் குடும்ப வாழ்வில் வெறுப்பு கொள்வது இல்லை. முதுமையின் பாதிப்பால் வடிவம் மாறி அவர் இறுதி மரணத்தை சந்திக்க தன்னை தயார் செய்து கொண்டார். இதுதான் எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று இல்லையா? ஒரு கிரகஸ்தன் என்ன செய்யறான்? இது நாள் வரைக்கும் அவன் நிறையவே காப்பாற்றி இருப்பான். அந்த குடும்பத்தினருக்கு வந்து அவருடைய கடினமான உழைப்பு, அவருடைய சம்பாத்தியம், இதனாலதான் நாம் இத்தனை உயரத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வருமானால் அப்படிப்பட்டவர்கள் வந்து அவர்கள் எல்லாம் ரட்சிக்கிறார்கள் இல்லையா? அவங்க வீட்டுல இருக்கிறவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. ஒருவேளை பாத்துக்காம போனா வாழ்க்கையில வந்து என்ன ஆகும்? வெறுப்பு தான் வந்து மேலோங்கி இருக்கும். பார்த்துண்டா வெறுப்பு இருக்காது இல்லையா? அப்படி முதுமையினுடைய வடிவத்தால பாதிக்கப்பட்ட அத்தகைய ஆத்மாக்கள் வந்து அந்த மனிதர்கள் இறுதியில வந்து மரணத்தை சந்திக்க வந்து தன்னை தயார் செய்து கொள்கிறார்கள். சோ தே ஸ்டார்ட் டெவலப்பிங் இல்லையா? சோ நம்ம இனிமே வந்து பகவான் வந்து நம்மளை எப்ப அழைச்சுக்கிறாரோ அப்ப நம்ம போயிடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை வந்து வளர்த்துக்கிறாங்க. மேலும் குடும்ப கவர்ச்சி என்பது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது இல்லையா? ஒருவர் தன் முதுமையில் குடும்ப உறுப்பினர்களால் புறக்கணிக்கப்பட்டாலும் அவரால் குடும்ப பற்றை விட்டுவிட இயலாது. நம்மளை எல்லாருமே இக்னோர் பண்ணாலும் நம்மள எல்லாம் இவ்வளவு இக்னோர் பண்றாங்களே, இந்த குடும்பமே வேணான்னு நம்ம இமீடியட்டா போக முடியாது. ஸ்டில் வி வில் ட்ரைங் அவர் லெவல் பெஸ்ட் டு ஃபிட் இன் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்ல, புறக்கணிக்கப்பட்டாலும் வந்து அந்த குடும்பத்தை பற்றுதலை வந்து விட முடியாது. அவர் ஒரு நாய் போல வீட்டில் தொடர்ந்து இருப்பார். அவருக்கு மதிப்பு கொடுக்கலனாலும் வந்து அவர் வீட்டுலதான் இருப்பார். வேத நெறிகளை ஒட்டிய வாழ்வில் ஒருவர் ஆற்றல் உடையவராய் இருக்கும் பொழுது அவர் குடும்ப வாழ்க்கையை விட்டுவிட வேண்டும். சோ 50 வயசுக்கு மேல போனா குடும்ப வாழ்க்கையில வந்து ஈடுபாடு கொள்ளக்கூடாது. அடுத்தவங்க நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நாம வந்து இறைவனை தேடி சென்று விட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் மிகவும் பலமிழந்து பல உலக செயல்களில் திணறுவதற்கு முன் இல்லையா? சோ நாமளே உடல்ல பலம் இல்லாம எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது நோயுறுவதற்கு முன்னர் ஒருவர் குடும்ப வாழ்க்கையை விட்டுவிட்டு அவரின் எஞ்சிய நாட்கள் முழுவதும் பகவானின் சேவைக்காக வந்து தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. சோ நம்ம 50 வயசுக்கு மேல நாமளும் இன்னும் பொறுப்பு கட்டி காத்துன்னு இருக்கிறது வந்து நன்மையான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது என்று இந்த இடத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒருவர் 50 ஆண்டுகள் ஆனவுடன் அவர் குடும்ப வாழ்வை விட்டுவிட்டு காட்டில் தனியாக வாழ வேண்டும் என்று அந்த காலகட்டத்தில் துவாபர யுகம் வரைக்குமே அது அப்ளிகபிள் தான். ஆனா சத்தியோகத்துல அது முடியாது. சோ தன்னை முழுவதும் தயார் செய்து கொண்ட பின்னர் அவர் ஒவ்வொரு வீட்டிற்குமே சென்று ஆன்மீக வாழ்வின் அறிவை வந்து வழங்குவதற்கு சன்னியாசியாக வேண்டும். ஸோ சன்னியாசிலிருந்து நெக்ஸ்ட் பேஸ் வந்து வானப்பிரசத்துலேருந்து நெக்ஸ்ட் பேஸ் சன்னியாசி இல்லையா? ஸோ அந்த இதுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு நம்மள நாம தயார்படுத்தி கொள்ளலாம். பதம் 15 ஆஸ்தே வம்யேத்யோ வன்னயஸ்தம் கிரகபால இவாஹரன் ஆமவாய பிரதீப்தாக்னிர் அல்பாஹோ ரோல்ப சேஷ்டிதக. அதாவது ஆஸ்தே அவர் தொடர்ந்து இருப்பார், அவமத்யா புறக்கணிக்கப்பட்ட, உபன்யஸ்தம் வைக்கப்பட்ட, கிரகபால நாய், இவபோல ஆஹரன் உண்ணுதல், ஆமயாவி ஆமயாவி நோயுற்ற, அப்ரப்தி
அக்னி அஜீரணம் கொண்டு அல்ப சிறிய ஆகார உண்ணுதல் அல்ப சிறிய சோஷ்டித அவரது செயல். கொடுக்கப்படுவதை உண்ணும் செல்லமான நாய் பூனைகளை போல இல்ல, அது மாதிரி மனிதன் வயசான பிறகு என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடணும் சைலண்டா, எதுவும் சொல்லக்கூடாது. அஜீரணம் மற்றும் உண்ணும் விருப்பம் இழத்தல் போன்ற பல நோய்களால் துன்புற்று அவர் உணவின் சில கவலங்களை மட்டுமே உண்கிறார். ஃபுட்டு குறைய ஆரம்பிச்சிடும் இல்லையா. அவர் மேலும் வேலை செய்ய இயலாத நோயாளி, எனர்ஜி இருக்காது. நம்ம என்ன இன்டேக் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரிதான் நமக்கு ஸ்ட்ரென்த் இல்லையா, அதுவும் இல்லாம போயிடும். சோ மரணத்தை சந்திக்கும் முன்னர் ஒருவர் நோயாளியாவது உறுதியாகும். கண்டிஷன் பார்த்துக்கோங்க இல்லையா. நமக்கு ஜென்ரலா சொல்லியிருக்காங்க எல்லோருமே நோயாளி ஆகிறது. சில பேர் ஆக்சிடென்ட்ல போவாங்க, சில பேர் ஹார்ட் அட்டாக்ல போவாங்க, டக்கு டக்குன்னு போறவங்களும் உண்டு. ஆனா இன் ஜென்ரலா நோயாளி ஆவது என்பது கண்டிப்பா உறுதிதான். அவர் அவரது குடும்ப உறுப்பினர்களால் புறக்கணிக்கப்படும் பொழுது அவரது வாழ்வு ஒரு நாயின் வாழ்வை விட கேவலமானதாகிறது. எஸ், இது அவர் அப்படிதான் ஃபீல் பண்ணுவார். எப்போ நமக்கு சுயமரியாதை இல்லாம போறதோ அப்ப நாம அப்படி ஒரு ஃபீலிங் வரும். ஏனெனில் அவர் பல மோசமான நிலைக்கு ஆளாக்கவும் படுகிறார் இல்லையா, சரியா கவனிக்காம விட்டுரு. மேலும் ஆனால் அந்த மோசமான நிலைகளை வருவதற்கு முன் ஒருவர் என்ன பண்ணணும், வீட்டை விட்டு வெளியேறிட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. யாரால? வேத சாஸ்திரங்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் குடும்பத்தினர் அறியாவண்ணம் இறக்க வேண்டும். அவருடைய மரணம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியக்கூடாது என்று வேத நூல்களில் விதிக்கப்பட்டுள்ளது. வேத நூல்கள் இதுதான் சொல்றது. ஒரு மனிதன் வீட்டை விட்டு வெளியேறி அவர் குடும்பத்தினர் அணியாவண்ணம் இறந்தால் அது புகழ் வாய்ந்த மரணமாக கருதப்படுகிறது. அப்படின்னா யாருக்கும் எந்த யார் மாதாஜி கிரியைகள்லாம் செய்வாங்க அப்படின்னா அவர் ஒரு பெரிய ஒரு ஞான லெவல்ல போயிருப்பார் மாதாஜி. he will become a public figure மாதிரி இல்லையா. சோ அப்படி போய் அந்த மாதிரி நிலையை ஆகணும்னா that will take time. அது அவ்வளவு சுலபம் முடியாது. வாழ்க வளமுடன் அப்படின்ற அந்த இயக்கம் எப்படி வந்ததுன்றது ஓரளவுக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அவர் 56 வயதுக்கு மேலதான் அவர் இந்த நிலைக்கே வந்தார் என்று சொல்லப்படுகிறது. தட்ஸ் வாட் அவருடைய வரலாறுல சொல்லி நான் கேட்டது. ஐ டோன்ட் நோ எக்ஸாக்ட்லி. ஸோ அப்படிப்பட்ட நிலை, அவர் வானப்பிரஸ்த நிலையில தான் இருந்தார். சில பேருக்கு சிறு வயதிலேயே அந்த ஞானம் என்பது வரும், சில பேருக்கு வயோதிகமான பிறகுதான் வரும். அவங்களும் உங்களுடைய கர்ம பலன். ஆனா அவர் 56 வயசுக்கு மேல அவர் செய்த செயல் இன்றைக்கு கூட நிறைய பேர் தமிழ்நாட்டுல இலவசமாக உடற்பயிற்சி, தியானம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க, செயல்படுறாங்க. மார்னிங் எக்ஸசைஸ் எல்லாமே செயல்படுறாங்க இல்லையா. அப்ப அந்த குடும்பத்தை எஸ் அந்த மாதிரி எக்ஸாம்பிள் நான் லைவ் எக்ஸாம்பிளே உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா அது எல்லாராலையுமே முடியாது. அது நம்ம சொல்றோம். ஆனால் குடும்ப பற்றுள்ள ஒருவர் அவர் மரணத்திற்கு பின்னரும் அவர் குடும்பத்தினர் அவரது சிறந்த ஊர்வலத்தில் எடுத்து நான் இறந்த பிறகு நீ எனக்கு அதாவது சில பேர் இப்போ அதாவது ஆஃப்டர் டெத்துக்காக கூட அமௌண்ட் சேர்த்து வச்சிருக்காங்க. திஸ் இஸ் ஃபார் மை டெத் கிரிமேஷனுக்கு, இதுக்கு காரியத்துக்கெல்லாம் வச்சிருக்கேன், நீங்க எதுவுமே கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய காலகட்டம் இது. அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லையா. சோ என்ன நல்லா விதத்துல எடுத்து போட்டுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர் இல்லையா. ஊர்வலம் எவ்வாறு செல்கிறது இப்படி எல்லாம் உண்டு. சமாதியே ரெடியில எங்க ஊர்ல ஒருத்தவங்க சமாதியே கட்டி வச்சுட்டாங்க ரெடியா. சரி இருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாருமே இப்படி இருக்க மாட்டாங்க. ஆனா ஒவ்வொருத்தருடைய எண்ண ஓட்டம் வெவ்வேறு மாதிரியான நிலைகள் இல்லையா. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத அவங்க செய்து முடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமலே அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சந்தோஷமா இருக்கலாம். ஆனா உண்மையிலே அவர் எங்க போகணுன்றதுனுடைய இலக்கு எங்கேயாவது நிர்ணயிச்சிருக்காரு அவரு இல்லையா. அதை பத்தி அவர் எதுவுமே யோசிக்கல. வாயு நோக்கிரமோ தோத்கார கப சம்ருத நாடிகஹ காசா சுவாச கிருதாயாச கண்டே புராயதே. வாயுனா காற்றால், உத்கிரமதா உடைத்து, உத்தார அவர் கண்கள், கப சலியுடன், சம்ருதக மட்டு மீறி, நாடிக அவர் மூச்சு குழல்,
காச இரும்பல், சுவாச சுவாசத்தால், கிருத அதாவது செய்யப்பட்டு, ஆயாச கடினமான, கண்டே தொண்டையில், குரா கொராயத்தே கொரகொரான்னு வந்து சவுண்ட் வரும் இல்லையா, அததான் சொல்றேன். குரா கொராயத்தே ஒலியை வந்து உருவாக்கும். தூங்கும் போது கூட கொர கொரன்னு சவுண்ட் வரும் இல்லையா, அப்படின்னா அவங்களுடைய இந்த இந்த இடத்துல வந்து சளி வந்து சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். அதனால அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க, இது நெபுலைசேஷர் இது வச்சு நெபுலைசேஷன் கொடுப்பாங்க, சக்ஷன் மிஷின் வச்சு அந்த கோழை எல்லாத்தையும் எடுப்பாங்க, இப்படி எல்லாமே செய்வாங்க. இந்த நோயுற்ற நிலையில் உள்ளிருந்து எழும் காற்றின் அழுத்தத்தால், அதாவது வெளி சுவாசம் வரும்பொழுதால் அவர் கண்கள் வந்து புடைக்கணும். அந்த பிரஷர்னால அவருக்கு பேலன்ஸ் பண்ண முடியாது. அவரது நரம்புகள் இயங்க முடியாமல், நரநாடிகள் வந்து செயல்பட முடியாமல், ஏன்னா மினிமைஸ் ஆயிடும் இல்லையா. நார்மல் ஃபங்க்ஷன் எப்போ நமக்கு வந்து உடல்ல இந்த நாடிகள் எல்லாம் வேலை செய்யணும்னாக்கா, நாம நல்ல நடமாடின்னு இருக்கும்போது வேலை செய்யும். அதே வந்து நாம படுத்த படுக்கை ஆயிட்டா அதெல்லாம் அவ்வளவா பர்ஃபெக்டா வேலை செய்யாது. ஒருபோது தொண்டைக்குள் ஒலிக்கும் கரகர என்னும் ஓசை ஒலியை வந்து உருவாக்குகின்றது. ஸோ இதெல்லாமே பிராக்டிக்கலா நடக்கிறத தான் எழுதியிருப்பாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நிலை. சயான பரிசோ சப்பி விவிதா ஸ்வபந்துபி வாஷ்யமானோ வீணா பிருதே காலா பாஷா வசம் ததஹ. அதாவது சயான கீழே படுத்து, பரிச்சோத்தபி புலம்புதல், பரிவீத கூழப்பட்டு, ஸ்வா பந்துபிகி அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்களால், வாச்சியமான பேசுவதற்கு தூண்டப்பட்டு, அபி ஆயினும், நா இல்லை, பிரித்தே அவர் பேசுகிறார், காலா காலத்தின், பாச சுருப்ரு அதாவது கயிறு கட்டுப்பாட்டின் கீழ் கத சென்றது. இப்போ நம்ம இந்த விதத்தில் அவர் மரணத்தின் பிடியில் வந்து அகப்பட்டுக் கொள்கிறார். புலம்புகின்ற நண்பர்களாலும் இல்லையே, சொந்த பந்தங்கள் இனிமே அவர் பழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, போய் பார்த்து வந்துடலான்ட்டு. அங்க போய் நாம் என்ன பண்ணோம், அவங்க நன்னா இருக்கும்போது கூட பெருசா பேசியிருக்க மாட்டோம். ஆனா இப்போ வந்து எதையோ நம்ம இழந்து விட்டது போல ஒரு பாவத்தோட நாம வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிப்போம் இல்லையா. அதற்கு அவர் ரிப்ளை பண்றது கூட முடியாது. டேய் இந்த மாதிரி நடிக்காதடா அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கலாம் அவரு. இல்ல அவ்வளவு அப்படின்லாம் என்னை பார்த்து பொறாமப்பட்டு அவ்வளோ வயிற்றெரிச்சலா இருந்தவன் இன்னைக்கு எனக்காக எவ்வளவு பேசுறான்னு அவர் ஆதங்கத்தோட பேசணும்னு நினைக்கலாம். இது அந்த மரணிக்கக்கூடிய பிடியில் இருக்கக்கூடிய மனிதனுடைய சுபாவத்தை பொறுத்து அவர் வெளிப்படுத்துவார் இல்லையா. சோ ஆயினும் அவர் அவர்களுடன் பேச விரும்பினாலும் அவர் காலத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளதால் அவரால் இயலாது. இது 100% வந்து நம்ம வந்து நிறைய இடங்களை நாம பார்க்கலாம் இல்லையா. இப்ப என்னுடைய தந்தையாரை கூட நான் பாக்குறேன், அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரு எங்களுக்கு தெரியாது, நாங்க தான் போய் பேசுறோம் இல்லையா. he may be having a feeling, பேசணும்னு நினைக்கலாம், இல்ல வந்து அவர் மனசுல ஏதோ வந்து கேட்கணும் கூட இருக்கும். இப்படி ஆசைகள் ஏதாவது இருக்கலாம். ஆனா எதுவுமே நம்மளால ரிப்ளை எடுக்க முடியாது. சோ இந்த ஸ்லோகத்துல இருந்து பார்க்கும் பொழுது அவர் மாத்திரம் கிடையாது, நாம எல்லாரோட காலத்தின் கீழே தான் இருக்கும். ஆனாலும் அவருக்கு இயலாத ஒரு நிலையில இருக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த காலத்தினுடைய பாதிப்பு வந்து அதிகமாக உணர்வார் இல்லையா. இப்ப நம்மளால ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்கு ஆபரேஷன் முடிஞ்சு நல்ல ஆக்டிவ் 40 வயசு 20 வயசுல இருக்கிறவங்களே ஆபரேஷன் தியேட்டர் போயிட்டு ஆபரேஷன் முடிஞ்சு வந்த உடனே எழுந்து கண்டிப்பா அவங்களால பேசவே முடியாது இல்லையா. எப்போ ஒரு வயோதிகன் வந்து எவ்வாறு மரணத்தின் பிடியில சிக்கின்னு உட்கார்ந்து படுத்திருக்கானோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வயசுலயே நம்ம வந்து பார்க்க முடியும். நாம நினைக்கலாம் எல்லாம் பலமா இருக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்குன்னு. உண்மையிலே ஒரு நரநாடி வந்து சரியான விதத்தில் செயல்படவில்லை என்றாலும் நாம வந்து புத்தி பேதலித்து விடுவோம். சோ அப்படி எந்த சமயத்துல என்ன நிகழும்ன்றது நமக்கு கண்டிப்பா தெரியாது. சம்பிரதாயத்திற்காக ஒரு மனிதன் மரணப்படுக்கையில் கிடக்கும் பொழுது அவரது உறவினர்கள் வந்து அவரிடம் வந்து பார்த்துட்டு பேசிட்டு இனிமே பழைக்க மாட்டாப்பா போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்லாம் சொல்லி வந்து பாக்குறது உண்டு இல்லையா. சோ அப்ப ரொம்ப அன்பா பேசுவாங்க இவங்க. ஆனா அவங்களோட பேசிட்டு இருக்கும் போது அவ்வளவு அன்பா பேசினாங்கன்றது கேரண்டியே கிடையாது. அந்த பரிதாப நிலையில் இறக்கின்ற மனிதன் அவர்களுடன் பேச விரும்புகிறார், பேசவும் விரும்ப செய்யலாம். அவரது ஆசைகளை பற்றி அவர்களுக்கு அறிவுறுத்தவும் விரும்புகிறார். அவர் மனசுல என்னவோ ஆசை இருந்தாலும் அதை வந்து அவரால் எடுத்துரைக்கணும்னு நினைப்பார். ஆனால் அவர் காலக்கூறாகிய மரணத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் அவரால் அவற்றை வெளிப்படுத்த இயலாது.
ரொம்ப அற்புதமான வாக்கியம் இல்லையா? டைம் எல்லாமே வந்து காலம்தான், அந்த காலனும் வந்து பகவான் தான் என்பதை நாம பதிச்சுட்டே வந்திருக்கோம். அது நினைத்து பார்க்க முடியாத வேதனையே தருகிறது இல்லையா? சொல்லணும்னு நினைச்சு சொல்ல முடியாமலேயே போனாக்கா அது எவ்வளவு பெரிய வேதனை இல்லையா? சோ நோயினால் அவர் ஏற்கனவே வேதனையிலான நிலையில் இருப்பார். மேலும் வந்து இது வந்து அவரை வந்து அதிகரிக்க செய்யும். அவரது சுரபிகளும் தொண்டையின் சளியால் வந்து அடைத்துக் கொள்கின்றன. அவர் ஏற்கனவே சிக்கலான நிலையில் உள்ளார். அவரது உறவினர்கள் அந்த விதத்தில் அழைக்கப்படும் பொழுது அவருடைய துன்பம் வந்து அதிகரிக்கிறது இல்லையா? நாம எவ்வளவு பேசுறோமோ அவ்வளவும் அவருக்கு வந்து கடினமான சூழ்நிலை வந்து அவர் உணர்ந்து கொண்டிருப்பார். இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். 17வது ஸ்லோகம் வரைக்கும். 18 முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா? 18 படிச்சோமா? இல்ல 17 முடிச்சிருக்கோம். இல்ல மாதாஜி, 17 வருது. 17 வருது. ஓகே, நாளைக்கு 18. ஓகே, நாளைக்கு பிரேமா மாதாஜி நீங்க வாசிங்க சரியா? தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஒரு ஸ்லோகம் கேக்குறேன் மேடம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வாசிங்க நீங்க பிரேமா மாதாஜி எல்லாம் நாளைக்கு வாசிங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வாசிச்சாங்களோ அவங்க கொஞ்சம் அப்புறமா ஆப்பர்ச்சுனிட்டி சரியா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாரோபியश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी, हरे कृष्णा, हरे कृष्णा, हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, வாழ்க வளமுடன் माताजी।